ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தன்மா உலகம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நார்மல் டெலிவரிக்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா வந்து ஒரு சில ஸ்டெப்ஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக வந்து நார்மல் டெலிவரி கிடைக்கும். இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ரெகுலராக ஃபாலோ பண்ண மெத்தடை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹெல்த் வைஸாக எந்த இஷ்யூஸும் இல்லை அப்படின்னா வந்து இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஈஸியாக உங்கள் குழந்தையும் வந்து பிறந்துருவாங்க. அதுக்கு நான் ஃபாலோ பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வந்து நாம் ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொன்ன உடனே வந்து எல்லா டாக்டரும் சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு 3 months வந்து ரொம்ப சேஃபாக இருங்க, எங்கேயும் அதிகமாக ட்ராவல் பண்ணாதீங்க, நடக்கிறது கூட கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து பெட் ரெஸ்ட்லேயே தான் இருக்கும். நமக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 5th month அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து வாக்கிங் அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து யாருமே வந்து ஹெல்ப்புக்கு அப்படின்னு இல்லை, நானே தான் வந்து எல்லாமே பார்த்துக்கணும். பட் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து நிறைய சிம்டம்ஸ்லாம் வரும். நம்ம ஹார்மோன் சேஞ்சஸ்னால வந்து நிறைய சிம்டம்ஸ்லாம் வரும். எல்லா சிம்டம்ஸும் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா சில பேருக்கு வாமிட்டிங் இருக்கும், சில பேருக்கு வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, எழுந்திரிக்கவே முடியாது, மயக்கம் வரும். இந்த மாதிரி எது இருந்தாலுமே உங்களோட 5th month அப்புறம், நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லலை, 5th month அப்புறம் ரெகுலராக வாக்கிங் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதுவும் பார்த்திங்கன்னா 8th month அப்புறம்லாம் நீங்கள் வந்து நிறையவே நடக்கணும். நிறையா நடந்தால் மட்டுமே தான் வந்து உங்களோட குழந்தை ஹெல்த்தியாக நார்மல் டெலிவரியில் வந்து பிறப்பாங்க. நான் ஃபாலோ பண்ண மெத்தட் தான் இது. நான் 5th month அப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து வாக்கிங் தான், நான் நடந்துக்கிட்டே தான் இருப்பேன். ரெஸ்ட் அப்படிங்கிறது எனக்கு டைமிங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து குறைச்சிக்கிட்டேன். டயர்டாக ஃபீல் ஆனாலுமே வந்து நம்ம நார்மல் டெலிவரி ஆகணும். ஏன்னா வந்து நான் வந்து ரொம்ப லீன். என்னுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா, நான் ப்ரெக்னென்ட் ஆனப்போ வந்து 38 kgs இருந்தேன். நான் டெலிவரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா 54 kgsல தான் இருந்தேன். அப்போங்கிறப்ப வந்து எனக்கு ரொம்பவே வெயிட் வந்து ரொம்ப கம்மி. இந்த வெயிட்டை வச்சுட்டு நான் வந்து நார்மல் டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இந்த மாதிரி ஸ்டெப்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். கண்டிப்பாக நிறைய வாக்கிங் போங்க, உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஸ்டெப் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நான் வந்து எனக்கு தெரியாமல் நான் செஞ்ச ஒரு தப்பு. அதில் நான் வந்து கஷ்டத்தையும் பார்த்துட்டேன். என்னென்னு பார்த்திங்கன்னா, ஹைட்டான இடங்களில் உட்கார்றத, அதிக நேரம் உட்கார்றத அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சேரில் உட்கார்றது, ஸ்டூலில் உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது வயிற்றை அழுத்திக்கிட்டு உட்கார்றதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக படிக்கட்டில் உட்கார்றது சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, படிக்கட்டில் உட்கார்றப்ப நம்மளோட குழந்தையோட தலை வந்து கீழ்ப்பகுதிக்கு வந்து டெலிவரிக்கு ரெடியாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா குழந்தையோட தலை வந்து இப்படி உருண்டையாக இருக்கும். அந்த தலை வந்து பார்த்திங்கன்னா இப்படி முட்டை ஷேப்பில் வந்து மாறிடும். இந்த இடம் வந்து கூராக மாறிடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நார்மல் டெலிவரியில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம், படிக்கட்டில் உட்காரவே உட்காராதீங்க. நான் தெரியாமல் பண்ணிவிட்டு என்னோடய குழந்தைக்கு தலை வந்து கொஞ்சம் அப்படியே ஷேப் வந்து கொஞ்சம் குறுகலாக வந்துச்சு. அதை திரும்ப சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கஷ்டப்பட்டு தான் நான் சரிப்படுத்தினேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இந்தியன் டாய்லெட் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துருப்பீங்க, சேரில் உட்கார மாதிரி உட்காருவீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் எதுவுமே கிடைக்காது. முக்கியமாக இந்த மாதிரி பெண்டாக இருக்குள்ள உங்களோட இடுப்பு பகுதி, இதில் வந்து எந்த ஒரு எக்ஸசைஸுமே இருக்காது. அதுக்கு நீங்கள் இந்தியன் டாய்லெட்டில் எப்படி வந்து உட்காந்து நம்ம எழுந்திரிக்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக வந்து அதே இந்தியன் டாய்லெட்டில் தான் நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்ட் ரூம் அந்த ஒர்க்கெலாம் நீங்கள் முடிச்சுக்கிட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ். உங்களுக்கு அந்த குழந்தை வெளில வர்றப்போ அந்த போன் வந்து விலகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கொதிநீரில் வந்து வெண்ணெயை போட்டு தண்ணி குடிப்போம். இது வந்து நீங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு தெரியலையோ அவங்க வந்து இதை நீங்கள் கேளுங்க. நம்ம வந்து சாதம் கொதிக்கிற அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இதில் வந்து வெண்ணெய் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துடணும். அந்த ஹீட்டில் அந்த வெண்ணெய் மெல்ட் ஆகணும். நம்ம குடிக்கிற பதம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதை அப்படியே எடுத்து குடித்தோம்னா நமக்கு வந்து குழந்தை வந்து பெரியவங்க சொல்லுவாங்க அந்த வலிக்கிக்கிட்டு சீக்கிரம் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தும் பண்ணலாம். இல்லை 4th month அப்புறம் நான் பண்ணுறேன் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணலாம். இதை ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு டக்குன்னு குழந்தை வெளியில் வந்துட்டாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்பு. ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இதை கண்டினியூவாக வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து
இடுப்பை வளைச்சி வந்து வேலை செய்யணும். கண்டிப்பாக இடுப்பை வளைச்சி நம்ம வேலை செய்யணும். அதுக்கு வந்து சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால் ரொம்ப வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது. ஜஸ்ட்டு இடுப்பை வளைச்சி வேலை செய்கிற மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து சொல்லப்போனால் மாப்பிங் பண்ணுறது, கீழே குனிஞ்சு ஒரு பொருளை எடுத்து மேலே வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட இந்த பேக் போனுக்கு வந்து நிறைய வந்து உங்களுக்கு எக்ஸசைஸ் கிடைக்கும். இந்த எக்ஸசைஸ்லாம் வந்து தான் வந்து உங்களோட குழந்தை வந்து நார்மல் டெலிவரியில் வெளியில் வர்றதுக்கு அந்த எலும்பு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த எலும்பு விலகினா தான் உங்களோட குழந்தை வெளியில் வர முடியும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த எக்ஸசைஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். இடுப்பை வளைச்சி வேலை பார்க்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கையில் தான் நீங்கள் துணி துவைக்கணும். எப்படின்னா வந்து உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்குன்னா வந்து டெய்லி வேர்ஸ் ட்ரெஸ்ஸஸை கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பவுடரோ லிக்விடோ போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் துவைக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக கீழே உட்காந்து உங்களோட ப்ரஷ் வச்சு நீங்கள் தேய்ச்சி அந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த பேக் போனுக்கு வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நார்மல் டெலிவரி வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது. ஃப்ளோர் க்ளீனிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஸ்வல் நார்மலாகவே ஒரு 8th மந்த்துக்கு அப்புறம் எல்லாருமே வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம். பட் நான் ஃபாலோ பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 5th மந்த்லேருந்து நான் வந்து ஃபாலோ பண்ணேன். 5th மந்த்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் வீட்டிலங்கிறதுனால நான் தான் எல்லா ஒர்க்குமே பார்க்கணும். என் ஹஸ்பண்ட் குக்கிங்லாம் முடிச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. துணியை வாஷ் பண்ணுறது, வெசல்ஸ் வாஷிங் வந்து என் ஹஸ்பண்ட் பண்ணிடுவாங்க. அதில் வந்து நமக்கு எக்ஸசைஸ் வந்து அது ஹெவியாக இருக்காது. ஆனால் துணி வாஷ் பண்ணணும், அது வந்து நான் தான் பண்ணுவேன். அதே போல் வீடு வந்து மாப் பண்ணணும். வீடு மாப் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து 5th மந்த்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6th மந்த் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் 7th மந்த் ஸ்டார்டிங் வரைக்கும் வந்து மாப் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6th மந்த் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட குழந்தையோட தலை வந்து கீழே திரும்பி வந்துடும். இப்படி இருக்கிற பொசிஷன் வந்து திரும்பி இப்படி வந்துடும். உங்களோட தலை வந்து குழந்தையோட தலை கீழே இருக்கும், கால் மேலே இருக்கும். அந்த மாதிரி பொசிஷன் வந்துடும். அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் கொடுத்த ஒர்க் என்னென்னா கீழே குனிஞ்சி துணி வச்சு மாப்பு எடுத்து நம்ம வந்து அந்த பிழிஞ்சிட்டு அந்த லிக்விட் எடுத்து பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கீழே நல்லா குனிஞ்சு வந்து துடைக்கணும்னு சொல்லுவாங்க. இதை வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி 7th மந்த்லேருந்தே 9th மந்த் வரைக்குமே கொண்டு வந்தாங்க. 9th மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீ வந்து வீடு மாப் பண்ணி ஆகணும். என்ன மெத்தட்னா கீழே குனிஞ்சு துடைக்கணும், துணி வச்சு தான் துடைக்கணும். எனக்கு இருந்தது நல்ல ஒரு பெரிய வீடு. அந்த பெரிய வீடையுமே நான் ஃபுல்லாக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நான் துடைச்சதுனாலேயே எனக்கு வந்து சீக்கிரமாக டெலிவரி ஆச்சு. ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி எனக்கு டெலிவரி ஆச்சு. அதுவும் நார்மல் டெலிவரி ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே எனக்கு முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபாலோ பண்ண மெத்தட் தான் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜூஸ் குடிங்க. ஜூஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீர் அளவு வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க ரொம்ப இருக்கக்கூடாது குழந்தைக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா டிசென்ட்ரி ப்ராப்ளம் மாதிரி வந்து வாமிட்டிங்கும் இருந்துச்சு. அந்த டைமிங்கில் என்னோடய குழந்தைக்கு வந்து தண்ணி ஃபுல்லாக இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலனும் முலாம்பழமும் வாங்கி ஜூஸ் மாற்றி போட்டு கொடுத்ததில் என்னோடய டெலிவரி ஸ்டோரி வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய வயிறு வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. ட்வின் பேபி இருக்கிற லெவலுக்கு பெருசாகிடுச்சு. நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா உங்களோட குழந்தை ஈஸியாக வலிக்கிக்கிட்டு வெளியில் வந்துடும். அதனால் நீர் சத்து வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாலோ பண்ண முக்கியமான ஒரு மெத்தட் தான் இது. இது வந்து உங்களால் முடியும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஹீட் பாடியாக இருந்தால் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். இல்லை நார்மல் பாடியாக இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை 3 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இதை நான் வந்து 7th மந்த்லேருந்து ஃபாலோ பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணெயை நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு நைட் டைமில் இது பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நைட்டில் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டயோ இல்லை உங்களுக்கு பர்சனலாக யார் வந்து இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து சொல்லி உங்களோட வயிற்று பகுதியில் இப்படி சுற்றி இப்படி வந்து தேய்ச்சி விட சொல்லுங்கள். இப்படி தேய்க்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மசாஜ் கிடைக்கும். அந்த ஆமணக்கு எண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதாவது உங்களோட பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா போன் இப்படி இருக்கும் இல்லையா, இந்த போன் இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த போனில் நல்லா விளக்கெண்ணெயை தடவிட்டு இப்படி விரல் நம்மளோட அப்ளை பண்ணி விடுறவங்களோட விரலை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். அந்த போனில் இப்படி வச்சு இப்படியே கீழே இழுத்து விடணும். இதே போல் வந்து அவங்கள வந்து ஒரு கொஞ்சம் பொறுமையாக
கொஞ்சம் பொறுமையாக பண்ண சொல்லுங்கள். ஏன்னா குழந்தை இருக்கிறப்ப அது வந்து உங்களுக்கு வந்து மூச்சு இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். பொறுமையாக வந்து ஒரு 10 தடவை பண்ணிவிட சொல்லுங்கள். அந்த மாதிரி ரெகுலராக வந்து பண்ணிவிட்டு உங்களோட வேர்ஜினாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 2 விரலில் வந்து விளக்கெண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு வேர்ஜினாக்குள்ளே வந்து விட்டு அப்படியே லைட்டாக வந்து அதை அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் விரலை எடுத்துருங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ், உங்களுக்கு ஹீட் பாடியாக இருந்தால் 10 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இல்லைனா நார்மலாக ஒரு 5 மினிட்ஸ் வந்து வச்சுட்டு ஒரு வார்ம் வாட்டரில் வந்து நல்லா துணியை டிப் பண்ணி நல்லா வந்து பிழிஞ்சிட்டு அதை அப்படியே ஒத்தடம் கொடுத்து, அதாவது இந்த துணி அப்படியே ஒத்தடம் கொடுத்து அப்படியே கீழே இழுக்கணும். லைட்டாக அப்படி தொட்டு எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே நல்லா வலிச்சு விட்டு கீழே இழுக்கணும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீட் பாடி, நார்மல் பாடி நீங்கள் தான் செலக்ட் பண்ணிக்கணும். எப்படிலாம் எடுத்துக்கணுங்கிறத நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நான் வந்து பயங்கர ஹீட் பாடிங்கிறதுனால நான் ரெகுலராக எல்லா நாளுமே நான் எடுத்துக்கிட்டேன். 7th மந்த்லேருந்து என்னோடய டெலிவரி வரைக்குமே நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன். எனக்கு இதுவும் என்னோடய எலும்பை வந்து நல்லா சீக்கிரம் இலக்கி கொடுத்து என்னோடய குழந்தை வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ஈஸியாக நார்மல் டெலிவரி ஆச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா குடம் தூக்கணுங்கிறத வந்து ரொம்ப முக்கியமாக வச்சுக்கோங்க. குடம் தூக்கணுன்னா உங்களை பெரிய குடமாக தூக்கிட்டு படியேறி போகிறது இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நான் வந்து மாடி வீட்டில் இருந்தேன். பட் வந்து ஒரு சின்ன குடம், இவ்வளோ பெரிய குடம் தான் இருந்துச்சு. இந்த குடத்தை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு நான் மாடி ஏறி போவேன். இது என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கொடுக்குறது, தண்ணி பிடிச்சி கொடுப்பாங்க, நான் அதை தூக்கிக்கிட்டு மாடிக்கு போவேன். ரொம்ப சின்ன குடத்தை ஒரு எக்ஸசைஸ்க்காக இதை பண்ணுங்கள். பெரிய குடத்தை தூக்கி நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. முக்கியமான விஷயம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாமே உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் எல்லாமே நான் மறந்துடணும்னு நோட் பண்ணி வச்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நார்மல் டெலிவரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து ஒரு 5th மந்த் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இப்போலேருந்தே ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை டெலிவரி ஸ்டேஜில் இருக்கிறவங்க கூட வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த விளக்கெண்ணெய் மெத்தடு, வெண்ணெய் அந்த கொதி தண்ணியில் போட்டு குடிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக நார்மல் டெலிவரி ஆகும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு என்னென்னலாம் அவங்க சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறத செய்யுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி இருக்குங்கிறது வந்து அவங்க டாக்டர்ஸ்க்கு தான் தெரியும். அதனால் அவங்களோட கன்சல்டேஷனுங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்களாக ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களும் வந்து பலனடையணும், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், இல்லை இப்போ புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட இந்த வீடியோ எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க. பழைய வீடியோஸும் நிறைய இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில். உங்களோட கருத்துக்களை என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு புதிய வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். தேங்க்யூ, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.